ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். நம்ம ஹரே கிருஷ்ண பிரபுஜி. நம்ம வந்து கமலா மாதாஜி உங்களை கோஹோஸ்ட் பண்ணிட்டேன், பிரபாகரன் பிரபுஜியும் பண்ணியிருக்கேன், சுரேஷ் பிரபுஜியும் பண்ணியிருக்கேன். அண்ட் சாந்தி மோகன் சாந்தி மோகன் தான் நம்ம குரூப்புக்கு ஃபெசிலிட்டேட்டர். சாந்தி மோகன் ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதனால வந்து எல்லாருமே 4 பேரையுமே உங்களை கோஹோஸ்ட் பண்ணிட்டேன். நான் இது நீங்க லைவ்ல வந்தாச்சு, நீங்க குரூப்ல போட்டுக்கலாம் மாதாஜி, கமலா மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நீதி நாமினி நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணி निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंद गोपकुमाराय गोविंदाय नमो नमः. नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशलाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இன்னைக்கு இப்போ நேற்றுக்கு வந்து சாப்டர் 1 பார்த்தோம், இன்னைக்கு சாப்டர் 2 பார்க்க போகிறோம். நேற்றுக்கு அதை பற்றி சாப்டர் 1 பற்றி ஒரு ரீகேப் கொடுத்துடலாம். நேற்றுக்கு என்ன படித்தோம்? அது ஞான யோகம், புத்தி யோகம், கர்மயோகம்லாம் இருக்குன்னு படித்தோம். அப்புறம் திருதராஷ்டர் வந்து சஞ்சய் கேள்வி கேட்குறார், குருக்ஷேத்திரத்தில் என்ன நடக்கிறது? பாண்டவர்கள்லாம் எம்மவரும் என்னோட குழந்தைகளும் மாமக்கானாக்க என்னோட பசங்களும் பாண்டவர்களும் என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு அது கேள்வி கேட்குறார். நேற்றுக்கு அவருடைய அர்ஜுனனுடைய புலம்பல் தான் நேற்றுக்கு கம்ப்ளீட்டாக இல்லையா? நேற்று கிருஷ்ணர் ஒரு சிறந்த ஆசிரியர்னு பார்த்தோம். அவர் வாயை திறந்து ஒன்றுமே சொல்லலை, எல்லாத்தையும் கேட்டுட்டார் இவர் சொல்கிறத. இப்போ இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அவர் ஒவ்வொன்றுத்துக்கும் எல்லாத்தையும் கிளியர் பண்ணுவார். அர்ஜுனனோட டவுட்டுக்கு எல்லாத்துக்கும் கிளியர் பண்ணுவார். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு அர்ஜுனனுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஓஹோ இப்படிலாம் சொல்கிறாரா, ரைட்டா சரி, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவருக்கு புரிஞ்சுட்டு அப்புறம் அவருக்கு கிருஷ்ணர் சொல்கிறத கேட்க ஆரம்பிச்சிட்டார். ஓகேயா? அர்ஜுனனுடைய வேதனையை பார்த்துட்டு கிருஷ்ணர் வந்து ஒரு ஆசிரியருக்கு என்ன இருக்கணும், எல்லாத்தையும் கேட்டுக்கணும், கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு கரெக்டாக பதில் சொல்லணும் இல்லையா? அதை இன்னைக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. இன்னைக்கு அதை பார்க்க போவோம். இன்னைக்கு பார்க்க போகிறது 2வது அத்தியாயம், அதாவது சஞ்சய யோகம், ஞான யோகம் என்று அழைக்கப்படுகிறது. இதில் அர்ஜுனனோட குழப்பத்தை அவரோட குருவான கிருஷ்ணர் வந்து தீர்த்து வைக்கிறார். ஆத்மாவின் அமரத்தன்மை, அதை கர்மயோகம் மற்றும் ஞானத்தின் சாரம் எல்லாத்தையும் விவரமா சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல, இந்த சாப்டர்ல. அர்ஜுனன் போரை தவிர்க்க மனம் குழம்பிக்கிறான். போரை தவிர்க்கணும் அப்படின்னு தான் பார்க்குறான் இல்லையா? அதனால அவனுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஆத்மாவோட இயல்பு என்ன, இந்த சாப்டர்ல முக்கியமா நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது ஆத்மானா என்ன, உடல்னா என்ன. இதை வந்து ரொம்ப சீரியஸா இதுக்கு வேணா கொஞ்சம் போற தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு மேலே படிக்க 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 இந்த செகண்ட் சாப்டர்னுடைய இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு அப்புறமா தெரியும். நான் உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படிங்கிறது. இந்த உடல்ங்கிறது டெம்பரரி, அதுக்குள்ள இருக்கிற ஆத்மாங்கிறது எல்லாருடைய இதயத்திலையும் அவங்க ஆத்மா இருக்கு. கூடவே இருக்கா
பரமாத்மாவும் கூட கிருஷ்ண பகவானும் இருக்கார். அதனால நம்ம பண்ற ஒவ்வொருத்தையும் திருடணும் அப்படின்னு திருடினா ஒத்துமே இல்லை. நம்ம திருடலாம் அப்படின்னு திருடினா கூட கூடவே நின்றுட்டு யார் பார்த்துட்டு இருக்கா? பரமாத்மாவும் பார்க்குறாங்கிறது தெரியணும் நமக்கு. ஸோ ஆத்மானா என்ன? உடல்னா என்ன? இதை பற்றி கொஞ்சம் விவரமாக தெரிஞ்சிருந்தேன்னா நல்லது. இல்லை கொஞ்சம் போல தெரிஞ்சாலும் ஓகே. என்ன அதுக்காக கவலையே படாதீங்க. செகண்ட் லெவல் 2ல நல்ல டீட்டெயில்டாக படிச்சுக்கலாம். என்ன முக்கியமாக நமக்கு வேணுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டேன்னா இந்த உடல் அழிஞ்சு போச்சு செத்து போயிட்டான்னு சொல்கிறோம். அப்போ பார்த்தா உடல் அழிகிறது. உடல் அழிஞ்சிருக்கவே ஆனால் ஆத்மா அழிவே கிடையாது. ஆத்மா இந்த உடலை விட்டாச்சுன்னா அது இந்த உடம்புல இருக்கிற இதில் எல்லா சிஸ்டமும் ஃபெயில் ஆனதுனால தான் அந்த உடலை விட்டுட்டு அது வேறு இடத்துக்கு போகுது அப்படிங்கிறத அது புரிஞ்சுக்கணும். அந்த வேறு இடத்துக்கு போகும்போது அதுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷாக போய் தங்கறதுக்கு உண்டான இடமா பார்த்து புரிஞ்சுக்கும். ஆத்மா சின்ன வயசுல எப்படி இருந்ததோ அதே ஆத்மா தான் வயசான காலத்துலேயும் இருக்கும். அதுக்கு வளர்ச்சி கிடையாது. ஒரே சைஸ் தான். அது என்ன சைஸ் இருக்கும் அதுக்கு ஆத்மாவோட அளவு எனக்கா தெரியுமா? 1/10,000 டிப் ஆஃப் த ஹேர். தலைமுடி எடுத்துங்க ஒரு முடியை. அந்த முடியோட டிப்பில் இருக்கிற இதை 1/10,000 தான் அதனுடைய அளவே ஆத்மாங்கிறதுக்கு. ஓகே, அதை நமக்கு இந்த சாப்டரில் அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். நேற்று இதில் எதிர்த்தரப்பு படைகள் போருக்கு தயாராக நின்று கொண்டிருந்த போது மாபெரும் போர் வீரரான அர்ஜுனன் தனது நெருங்கிய உறவினர்கள், ஆசிரியர்கள், நண்பர்கள் எல்லாரும் அவள் போரில் தியாகம் செய்யணுமே அப்படின்னு நிற்கிறத பார்த்துட்டு அவன் என்ன சொல்கிறான்? துக்கமும் பரிதாபமும் நிரம்பிய நிலையில் அர்ஜுனன் தனது பலத்தை இழக்கிறான். ஆஸ் அ சத்ரியன் அவனுக்கு அந்த பலத்தை இழக்கப்படாது. வாரியர்கள்லாம் அவளோட டியூட்டி என்ன? அவள் ஃபைட் பண்ணுறது தான், போரில் இதுங்கிறது தான் அவளோட தொழில். அந்த அந்த தர்மத்தை விட்டு இறக்கத்தோட பலத்தை இழந்துட்டு இருக்கான். அப்போ மனம் மயக்கப்பட்டு போரிடுவதற்கான தனது உறுதியை கைவிடுகிறான். இப்போ இந்த சாப்டரில் என்ன பண்ண போகிறார்? அந்த அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரிடம் சீடனாக தன்னை அர்ப்பணிக்க அவர் தான் குரு, அவர் சீடன்கிற அவரை அர்ப்பணிக்கிறான். அது தற்காலிகமாக பௌதீக உடலுக்கும் நித்தியமான ஆன்மீக ஆத்மாவிற்கும் அது ரெண்டுத்துக்கும் அடிப்படை விடுத்து மறு உடலை எடுத்து பரமனுக்கு செய்யப்படும் சுயநலமற்ற சேவை இதெல்லாத்தையும் பற்றி ஆத்மாவின் குணங்கள் எல்லாம் இந்த சாப்டரில் விளக்குறார். ஓகே, வினோத் தாக்கூர் பக்தி வினோத் தாக்கூர் பகவத்கீதையில் 2வது அத்தியாயத்தில் மொத்த பகவத்கீதையின் சுருக்கமாக சொல்கிறார். அதான் பகவத்கீதை மொத்தமாக சுருக்கமாக சொல்லணும்னா 2வது அத்தியாயத்தை படித்தாக்க நமக்கு போகிறோம். ஏன்னா அதில் கர்மயோகமும் இருக்குது, ஞான யோகமும் இருக்குது, பக்தி யோகமும் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால இது கர்மயோகம் அதுக்கு தான் இது சாராம்சம். கீதையின் சாராம்சம் அப்படின்றது எதுனா 2வது சாப்டர். பக்தி யோகம் ஆகிய விஷயங்கள் கூறப்பட்டன. 2வது அத்தியாயத்தில் கர்மயோகமும் ஞான யோகமும் தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கிறது. ஓகே, பக்தி யோகத்தை பற்றி சிறு குறிப்பும் தருது. அதனால இது முழு கீதையின் சுருக்கமாகும். பகவான் அனுகிரகம் இருப்பதால் தான் பகவத்கீதையை கற்றுக்கொள்ள முடிகிறது. நம்மளாம் இங்கே உட்காந்துருக்கோம், படிக்கிறோம் அப்படின்னு ஆசைப்பட்டு பண்ணுறோம் பகவத்கீதையை. இதுக்கு எல்லாம் நமக்கு பகவானோட அருள் இருக்கிறதுனால தான் உட்காந்துருக்குறோம் இல்லையா? அதுலேயே நமக்கு இந்த தெரிஞ்சிருக்கணும். நமக்கு இதெல்லாம் படிக்கிறதுக்கு ஆன்மீகத்தில் நம்ம முன்னேறதுக்கு வழி இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. பகவானிடம் சரணடைய வேண்டும், துன்பங்களிலிருந்து விடுபட வேண்டும். யாரிடம் சரணடைகிறோம்? முழுமுதல் கடவுளான கிருஷ்ணரிடம் தான் சரணடையணும். ஒருத்தன் சேத்துல விழுந்துட்டான். சேத்துல ஒருத்தன் விழுந்துட்டானாக்கா சேருன்னா இந்த களிமண் சேராக இருக்குன்னு வச்சுக்கோ. அவன் ஒரு காலை எடுத்துட்டு இன்னொரு காலை வச்சுட்டு கரைக்கு வரணும்னு பார்க்குறான். அவனால் வரவே முடியல. அவன் என்ன பண்ணுறான்? 2 கையும் தூக்கிட்டு யாராவது என்னை காப்பாற்றுன்னு கூப்பிடுறான் இல்லையா? அப்போ என்ன பண்ணுறான்? யாராவது ஒருத்தர் கரையிலிருந்து நம்மளை காப்பாற்றி விடுறார். அதே மாதிரி உதவி கேட்டு பண்ணுறதுனால நம்மளும் இப்போது பகவான்கிட்ட சரணடைஞ்சு உதவி கேட்கலாம். ஓகே, குழந்தை நான் முதல்ல குழந்தையா இருந்தேன், அப்புறம் வாலிபன், அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி இப்படி இதெல்லாம் வருது. இந்த ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் உடல் மாற்றம் ஆகின்றிருக்கு. இது தற்காலிகமானது. இதை நல்லா கவனிச்சுங்கோ. இந்த உடலானது தற்காலிகமானதுங்கிறது தெரியணும். ஏன்னா நம்ம சின்ன குழந்தைகள அழகாக இதுவாக இருப்போம். அந்த மாதிரி க்யூட்னஸ் ஏஜ் ஆக ஆக வருதா குறைஞ்சிட்டே வரும். எல்லா சிஸ்டமும் சின்ன குழந்தையில் இருக்கிற டீனேஜில் இருக்கிற அளவுக்கு வயசான காலத்தில் இருக்காது. எல்லா சிஸ்டமும் ஃபெயில் ஆகும்.
அது ஒரு ஸ்டேஜில் அது எல்லா சிஸ்டமும் ஃபெயில் ஆகிற சமயத்தில் பகவான் இது ஆத்மா என்ன பண்ணும், ஐயோ இதில் உட்காந்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த ஆத்மாவை உடலை விட்டுட்டு போயிடுது. ஓகே, அவ்வளோதானே வழி. அந்த ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அதாவது ஆத்மா அழிவு இல்லாது. ஹலோ, சாரி மாதாஜி, ஸ்கிரீன் ஷேரிங் பண்ணலையா? இல்லைம்மா இதுக்கு அவசியம் இல்லை. இன்னும் ஓகே அது ஓகே பிபிடி ஓகே. வந்து இது ஜஸ்ட் இன்ட்ரடக்ஷன் தான் கொடுத்துருக்கேன் சரி சாப்டருக்கு. சரி, ஓகே ஓகே. ஓகே, இது வந்து ஆத்மாங்கிறது அழிவு இல்லாதது. ஓகே, பழைய சட்டையை நம்ம நிறைய சட்டை இருக்கு நம்மகிட்ட, அதை அவுத்து வச்சுட்டு வேற புது சட்டையை எடுத்து போட்டுக்கிறோம். ஏன் பழைய சட்டையை அவுத்துட்டு புது சட்டை போட்டுக்கிறோம்? பழைய சட்டை ரொம்ப பழசாக போயிடுத்து, கிழிஞ்சு போயிடுது, கலர் ஃபேட் ஆகிடுது, அது வேண்டான்னு அவுத்து போட்டுட்டு வேற சட்டையை எடுத்து போட்டுக்கிறோம். அது மாதிரி ஆத்மாவும் இந்த உடல்ல வந்து இது இதாயிடுச்சு, உடல் பழசா போயிருக்கு, இதுல உட்காந்துக்க எல்லா சிஸ்டமும் ஃபெயில் ஆயிருக்கு அப்படின்னு அதை எடுத்து வேற உடலுக்கு போயிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகே, புதிய உடலை ஆத்மா ஏற்கிறது. அது 2.22 ஸ்லோகத்துல வருது. கடமையில் நம்ம அதனால என்ன பண்ணணும், நம்ம கடமைகள் நிறைய நமக்கு டெய்லி மெட்டீரியல் வேலை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடமைகள் இருந்துகிட்டே தான் இருக்கு. அதுல ஒரு சிறிது நேரம் பக்திக்காக செலவழிக்க வேண்டும். காத்தால ஒரு 1/2 மணி நேரம், 1 மணி நேரம், ரொம்ப நேரம் செலவழிக்கணும்னு சொல்லல. கொஞ்ச நேரம் உட்காந்து இந்த சாண்டிங் மகா மந்திரா 1 ரவுண்டு, 2 ரவுண்டு இப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்மள ஆன்மீகத்துல கொண்டு வந்தோம்னாக்க, அது வந்து நமக்கு பலம். பலம்னா என்ன? ரட்சை. நமக்கு பகவான் நம்மள காப்பாத்தி குடுப்பார் அப்படிங்கிற சந்தோஷம் இருக்கும். இப்போ வந்து நம்ம ரசகுல்லா வாங்கி சாப்பிடுறோம். அ வீட்ல பாயசம் பண்ணி சாப்பிடுறோம். சர்க்கரை பொங்கல் பண்ணி சாப்பிடுறோம். இதெல்லாம் சாப்பிட்ட உடனே என்ன ஆகுது நமக்கு? சாப்பிட்ட உடனே என்ன ஆகுது நமக்கு? உடனே ரொம்ப திருப்தியாப்படுது. ஆஹா! இந்த மாப்பம் இருந்தது. ரொம்ப நாளா இருந்தது. ரொம்ப நாளா இருந்து சாப்பிடுறோம். எத்தன நேரத்துக்கு அது நிலைச்சு நிக்கும் அது? அது சாப்பிடுற வரைக்கும் தான் இருக்கும். அது சாப்பிட தீர்த்து அந்த பாத்திரங்கள்லாம் தேய்ச்சு போட்ட உடனே, முடிஞ்ச உடனே அது அவ்வளோதான். அந்த ஐட்டத்த மறந்து போயிடும். இது டெம்பரரி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஓகே. இதனால பௌதீக இன்பம் தான் கிடைக்கிறது. அந்த பௌதீக இன்பமானது தற்காலிகமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பகவானின் பக்தி சேவையில் நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொண்டால் நிரந்தரமான சந்தோஷத்தை அடையலாம். இந்த ரசகுல்லா இதெல்லாம் சாப்பிட்டுட்டு டெம்பரரியா சந்தோஷம் அடையதை விட, பகவான் ஆன்மீகத்துல நம்ம கொஞ்சம் இறங்கி பகவானோட இதில கத்துண்டோம்னாக்க, முதல்ல சாண்டிங் இந்த மகாமந்திரா, பகவத்கீதை, பாகவதம் கிளாஸ் எல்லாம் அட்டெண்ட் பண்ணி, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாளைக்கு நம்ம செலவழிச்சு பண்ணோம்னாக்க, நம்ம பர்மனெண்ட்டா சந்தோஷத்தை அடைய முடியும். ஓகே. இந்த இதில 2.1 ஸ்லோகத்தில மதுசூதனான்னு ஒரு வார்த்தை வருது. அப்படின்னா என்ன? பகவான் கிருஷ்ணர் மது அப்படிங்கிற ஒரு அரக்கனை கொன்றுருக்கார். அதனால அவர் பேரு மதுசூதனா அப்படின்னு. ஒருத்தன் வந்து தண்ணீல போய் முழுகின்னு இருக்கான். அவன் இதெல்லாம் வந்து நான் சொல்றதெல்லாம் இந்த சாப்டர்னுடைய சாராம்சம் சொல்றேன். இதெல்லாம் லெவல் 2ல நல்ல டீட்டெயில்டா படிக்கலாம். மொத்தம் 72 ஸ்லோகம் இருக்கு சாப்டர் 2ல. இது அத்தனையும் நம்ம டீட்டெயில்டா படிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். உங்களுக்கும் போர் அடிச்சு போயிடும். அதனால உங்களுக்கு அதனுடைய எசன்ஸ் மொத்தம் குடுக்குறேன். ஓகே. ஒருத்தன் தண்ணீல போய் சமுத்திரத்தில போய் விழுந்துட்டான், முழுகின்னு இருக்கான். அவன் முழுகின்னு இருக்கிற சமயத்தில அவன் போட்டிருக்கிறது அன்னைக்கு தான் அவனுக்கு பர்த்டே. அந்த பர்த்டேக்கு நல்ல ட்ரெஸ் வாங்கி குடுத்துருக்கான் அதில, அவங்க வீட்ல. அத எடுத்து போட்டுட்டு போயிருக்காங்க. அத போய் இன்னைக்கு யாராவது போய் எனக்கு ஒரு இத காப்பாத்தணும் அந்த குழந்தைய அப்படின்னா, அந்த யார காப்பாத்தணும்? குழந்தைய தானே காப்பாத்தணும். ஐய்யய்யோ! அவன் போட்டுருக்கிற சட்டை நல்ல சட்டை போட்டுருக்கானே! அப்படின்னு போயிட்டு அந்த சட்டைய அவுத்துட்டு நீ வந்தேன்னா, எவ்வளோ முட்டாள்தனம்ங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். அறியாமை கடலில் விழுந்த மனிதனை வெளிப்புற ஆடையை காப்பதால் அவனை காப்பாற்ற முடியாது. ஓகே. யார் பகவான்னு அழைக்கப்படுறார்? செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு. 5 மற்றும் தியாகம். சொல்லுங்க பார்க்கலாம் யாராவது? பகவான் யாருக்கு அழைக்க முடியும்? யார்ல என்னென்ன இருக்கணும் அவருக்கு குவாலிட்டீஸு? செல்வம், இப்ப சொன்னேனே இந்த 6 பாயிண்ட் தான். செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு, தியாகம். சொல்லுங்க பார்க்கலாம் 6த்தையும். அவர் தான் பகவான்னு சொல்ல முடியும். பகவான் அப்படின்னா யார் இருக்கணும்? இது 6 அந்த இதுவும் இருக்கணும் அவளுக்கு. செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு மற்றும் தியாகம். ஓகே. இவற்றை முழுமையாக உடைய பரம புருஷர் தான் பகவான். இந்த உலகில் நிறைய பேர் இருக்கா. ஆனா கிருஷ்ணரிடம் மட்டும்தான் இந்த 6 ஐஸ்வர்யங்களும் முழுமையாக இருக்கின்றன. ஆத்மாவின் அளவு ஒரு முடியின் நுனியில் 10,000 அதுல ஒரு பங்கு தான் அது ஆத்மாவுடைய இது அளவு. ம்.
ஓகே. ஸோ இதுவரை நான் சொன்னதெல்லாம் இப்போ ஒவ்வொரு ஸ்லோகத்தினுடைய சும்மா உங்களுக்கு அந்த மீனிங் மாத்திரம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகே. இப்போ வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ ஸ்க்ரீனை வச்சு நம்ம படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஆடியோ வீடியோ கிளியரா இருக்காமா மாதாஜி? சரியா இருக்கு மாதாஜி. கிளியரா இருக்கு மாதாஜி. கிளியரா இருக்கு மாதாஜி. ஓகேம்மா. இன்னைக்கு வந்து இது பகவத்கீதை அத்தியாயம் 2 கீதாச்சாரம். கண்ணீரில் இருந்து ஞானத்திற்கு ஒரு பயணம். அவன் நேற்றுக்கு என்ன பண்றான்? கண்ணீர் விட்டுட்டு அவன் என்ன அர்ஜுனன் புலம்பி தள்ளிட்டு இருக்கான். ஐயோ இதுல இருந்தாக்க இவெல்லாம் செத்து போயிடுவாளே, என் சொந்தக்காரெல்லாம் அவள்லாம் இல்லாத நான் என்னத்துக்கு ஆட்சி பண்றது, அவள் இருந்தா தானே நல்லா இருக்கும் எனக்கு. அவனுக்கு இரக்க குணம் ஜாஸ்தி. ஏன்னா யாருக்கு இறக்க குணம் இருக்கும்? பகவானை நம்பிட்டு ஒரு டிவோட்டியை பியூர் டிவோட்டியாக இருக்கிறவளுக்கு அதெல்லாம் இருக்கும். ஏன்னா அர்ஜுனன் வந்து கிருஷ்ணருடைய சேர்ந்து டிவோட்டி இல்லையா, அதனால அவனுக்கு அதெல்லாம் இருக்கு. ஆனாக்க ஒரு சத்திரியனுக்கு அந்த மாதிரி போரை வந்து அவன் அவாய்ட் பண்ணுறது தப்பு. அதை வந்து இப்போ கிருஷ்ணர் அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்து, ஏற்கனவே அவர் என்ன பண்ணுறாரு இந்த சாப்டரில் சொல்கிறச்சையும், அவர் வந்து எல்லாரையுமே அவர் வந்து சாகடிச்சு கௌரவர்களை அவர் எல்லாத்தையும் ஒரு வழி பண்ணிவிட்டார் முன்னாடியே. இது ஜஸ்ட் இது போருங்கிறது ஒரு சீன் தான் நடக்க போகிறது. இப்போ அவர் நிஜமாவே அவளையெல்லாம் இது பண்ணியாச்சு. ஆனாக்க நீ வருத்தப்படத்துல உனக்கு என்னத்துக்கா இந்த மாதிரி வருத்தப்படுற? நீ இந்த போரில் நீ ஜெயிச்சேனாக்க என்னாகும்? நீ ராஜ்யத்தை ஆள முடியும். இந்த போரில் நீ தோத்து போனேனாக்க என்னாகும்? தோத்து போயிட்டு நீ செத்து போயிட்டேன்னா என்ன ஆகும்? நீ நேரம் எங்கிட்ட சொர்க்கத்துக்கு தான் வருது. அதனால ரெண்டு ஆப்ஷனும் நல்ல ஆப்ஷன் தான். அதனால 2 ஆப்ஷன்ல நீ ஏதாவது ஒரு ஆப்ஷனுக்கு வந்து சேர்ந்துப்ப. அதனால நீ வருத்தப்படுறதுல அர்த்தமே இல்லை அப்படின்னு அவனுக்கு ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறது இந்த சாப்டர். உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா பகவத்கீதை புஸ்தகத்தை கையில் வச்சுட்டு இந்த இதில் இருக்கிற ஸ்ரீலா பிரபுபாதாவோட பற்பட்டை ஃபுல்லும் படிங்க செகண்ட் சாப்டருக்கு. ஓகே. அர்ஜுனனின் முக்கியமான மனத்தடைகளுக்கான விடைகள். அர்ஜுனன் அழுகிறான், ஆனால் கிருஷ்ணரோ சிரிக்கிறார். துயரத்திற்கான தீர்வு ஒரு உயர்ந்த பார்வையில் உள்ளது என்பது இது உணர்த்துகிறது. அவர் ஏன் சிரிக்கிறார்னா அவருடைய நோக்கம் வந்து வேற மாதிரி இல்லையா, அது சரி பண்ணிடலாம் அவனை அப்படின்ட்டு அது சொல்றார். ஸோ குழப்பம், அவனுக்கு ஒரே குழப்பம். அந்த படத்தில் பார்த்தேன்னா தெரியும், மண்டையில் போட்டு குழப்பிருக்கான். அதுதான் இந்த அது குழப்பத்துக்கு நீ என்ன பண்ணணும்? சரணாகதி அடைஞ்சிரும். என்ன பிரச்சனை? என் கடமை என்னன்னு தெரியலையே அப்படின்னு தவிக்கிறேன் அப்படிங்கிறான். அதான் பிரச்சனை அவனுக்கு. சரணடையணும். நான் உமது சீடன், எனக்கு எது சிறந்தது என்று சொல்லிக் கொடுங்கள். ஓகே. ஞானம் பேரு பணிவு. ஒரு ஞானம் நமக்கு கிடைக்கணும்னாக்க என்ன இருக்கணும்? நமக்கு முக்கியமா ஹம்பிள்னஸ் இருக்கணும், பணிவு இருக்கணும். நமக்கு ஐயோ எனக்கு தெரியலையே அப்படின்னு, எனக்கு தெரியல இதை சொல்லி கொடுக்க வராது அப்படின்னு அதிகாரமாக கேட்கக்கூடாது. குருக்கிட்டக்கெல்லாம் போய் எனக்கு இந்த இதுக்கு புரியல, இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா அப்படின்னு பணிவோடு கேட்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஓகே. ஞானம் பெற நல்ல ஞானம் கிடைக்கணும்னா பணிவு அவசியம். இந்த குழப்பத்தை எதுங்கிறதுக்கு சரணாகதி இம்பார்ட்டண்ட். கார்பண்ய தோஷம்னு ஒரு ஸ்லோகம் வருது, அது 2.7 ஸ்லோகம், ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த ஸ்லோகம். கார்பண்ய தோஷம் பகத்த ஸ்வபாவக விருச்சாமி துவாம் தர்ம சம்பூட சேதாக யஸ்ரேயஸ்யான நிச்சிதம் ப்ரூஹி தன்மே விஷ்யஸ்தே அகம் சாதிமாம் துவாம் பிரபந்தம். இதெல்லாம் ஸ்லோகங்கள்லாம் நீங்கள் படிக்கணும்னு கற்றுனேன்னு வச்சுக்கோ. நீங்கள் ராகம் போட்டுட்டு ஒவ்வொருத்தரும் பண்ணுற மாதிரி பண்ணணும்னு அப்படி ஆசைப்படணும்னு அவசியமே இல்லை. அந்த வேர்டிங்ஸ் எல்லாம் கரெக்டாக, வேர்ட்ஸ் எல்லாம் சரியாக படிங்க. கார்பண்ய தோஷோ பகத் ஸ்வபாவக, அதை ஒழுங்காக படித்தாலே போகணும் நமக்கு. ஓகே. அதனால இப்படி தான் அதுக்கு ஒரு ராகம் போட்டுன்னு பண்ணணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்க வேண்டாம். அது முடிஞ்சவா பண்ணலாம், முடியாதவா ராகம் தெரியல அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். வேர்டிங்ஸை ஒழுங்காக கற்றுக்கோங்க. இது வந்து நமக்கு எதுவுமே சில எண்ணத்துக்குன்னே தெரியாது. சில சமயம் குழப்பங்கள், ஒரே குழப்பம். அந்த மாதிரி குழப்பமா இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அந்த குழப்பத்திலேருந்து நம்மளை விடுதலை அடையணும்னாக்க
நமக்காக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை நம்ம வச்சுக்கணும், நமக்குன்னு ஒருத்தரை வச்சுக்கணும். அவர்கள் வேத இலக்கியங்கள் அதுதான் அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்கு. அந்த குழப்பங்கள் காட்டு தீயை போன்று யாராலும் பற்ற வைக்கப்படாமல் கொழுந்து விட்டு எரிகின்றன. குழப்பங்களை தீர்ப்பதற்கு சீட பரம்பரையில் வரும் ஆன்மீக குருவை அணுக வேண்டும். இதுதான் இந்த ஸ்லோகத்தின் பொருளாகும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அதனால தான் இந்த ஸ்லோகத்தை இம்பார்ட்டன்ட். இந்த ஆன்மீக குருவான இங்கே யார் ஆன்மீக குரு அர்ஜுனனுக்கு? சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணர். கிருஷ்ணர் தான். கிருஷ்ணர்கிட்ட ஒரு தீர்வை கொடுங்கோ அப்படின்னு கேட்கிறான். கிருஷ்ணரிடம் சிறந்த சீடனாக தன்னை அர்ப்பணிக்கிறான். அர்ஜுனனின் பகவத்கீதையின் விஞ்ஞானத்திற்கு மூல ஆன்மீக குரு கிருஷ்ணரே. முதல் மாணவன் யாரு? அதுக்கு அர்ஜுனன் தான். கிருஷ்ணரின் அகத்திற்கும் புறத்திற்கும் பேதமில்லை. அவரோட அகத்திற்கும் புறத்துக்கும் பேதம் கிடையாது. இவன் இந்த மாதிரி முதல்ல அவனுக்கு 5 தடைகள் இருந்தது இல்லையா? அது தெரியுமா எல்லாருக்கும்? இதனால இந்த போர் புரியறதுனால இன்பம் இல்லை, பாவம் தான் அது, குல தர்மங்கள்லாம் அழிஞ்சு போயிடும், மனசு ஒரே குழப்பமா இருக்கு, அவனுக்கு இரக்கம் ஜாஸ்தி இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறதுனால இது இதெல்லாம் அவனோட 5 தடைகளுங்கிறத அவன் சொல்லிட்டான். முதல் பாடம், நீங்கள் வெறும் ரசாயன கலவை அல்ல. மனித உடலில் வேதிப்பொருள்களின் சந்தை மதிப்பு வெறும் 210 ரூபாய் தான். நம்ம உடம்புல இருக்கிற இம்பார்ட்டன்ட் இது எல்லாத்தையும் மொத்தமாக கூட்டி கழிச்சு என்ன கிடையாது, காயா கிடையாது, அது இதில் போட்டோம்னா அதனோட வேல்யூ என்ன? 210 ரூபா தான். நான் தலை, நான் தான் சொல்லிட்டு இருக்கோம். என் தலை என்கிறோம். உடம்பை வேறு, உடையவன் வேறு. உணர்ச்சிகள் வெறும் ரசாயன மாற்றங்கள் அல்ல. காண்பவன்கிறது யாரு? ஆன்மா வேறு, காண்பவனுங்கிறது வேறு, பொருள் வேறு. ஸோ இந்த உடலுங்கிறதுக்கு, இந்த உடலுக்குள்ள ஆத்மாங்கிறது உட்காந்துருக்கு இதயத்துல. அந்த இதயம் இருக்கிறதுனால, இதயத்துக்குள்ள ஆத்மா இருக்கிறதுனால தான் உயிர் இருக்கு இல்லையா? உயிர் இருக்குனாக்கா என்ன அர்த்தம்? ஆத்மா இருக்கு கூட அப்படிங்கிறத அது தெரிஞ்சுக்கணும். ஸோ அது ரெண்டும் ஒரு கலவை தான். ரசாயன கலவை வெறும் ரசாயன கலவை அல்ல. அது இந்த உடம்புல இருக்கிற கலவையில சரியா இல்லைனாக்க இந்த ஆன்மாவானது வேற ஊர்ல தேடிட்டு போயிடும். ஓகே, பயமுறுத்துறேன்னு வச்சுக்காதுங்க, சிம்பிளாக தான் சொல்கிறேன் உங்களுக்கு, இது புரிஞ்சுக்கோங்க. ஓகே, மறுபிரிவினர், இது சின்ன குழந்தையா நீங்கள் பிறந்திருக்கு. இது ஒரு ஸ்லோகம், தேகினோ அஸ்மின் யதா தேகே. அது ஸ்லோகம் நம்பர் மாதாஜி, இது 2.13 இந்த ஸ்லோகம். ஓகே, இந்த ஸ்லோகமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். நீங்கள் குழந்தையா இருந்துட்டு அப்புறம் வாலிபத்துக்கு வரேன், அப்புறம் வயசு கையில் தடியை வச்சுன்னு நடக்க முடியாது, அப்புறம் எலும்பும் தொலுமா போயிட்டு அப்புறம் என்ன ஆகுது? மரணம் வந்ததுன்னா ஆன்மா புதிய உடலை ஏற்கிறது. பாலப்பருவம், இளமை, முதுமை என உடல் மாறுவது போல மரணத்திற்கு பின் ஆத்மாவானது புதிய உடலை ஏற்கிறது. ஆனா அந்த ஆத்மாவானது இந்த குழந்தையா இருக்கிறச்சே என்ன ஆத்மா இருந்ததோ அதே ஆத்மா தான் டீனேஜுக்கும் இருக்கு, வயசானாலும் இருக்கும், உடலை விட்டு போறச்சும் அதே ஆத்மா தான். அதுக்கு சைஸ் ஒரு 1/10,000 டிப் ஆஃப் த ஹேர். ஓகே, உடல் தொடர்ந்து மாறுகிறது, ஆனால் நான் என்ற உணர்வு மாறுவதில்லை. நான் தான் அந்த அது மாறணும். மரணம் என்பது பழைய ஆடையை மாற்றுவது போன்றது. ஓகே, பழைய ஆடையை களைஞ்சிவிட்டு புதுசு போட்டுக்கிறதுக்கு போய் அதுதான் மரணம்ங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ அந்த தேகினோ அஸ்மின் ஸ்லோகமும் நீங்கள் மனப்பாடம் படிக்கலாம். ஆத்மாவானது நாம் பிறந்தது முதல் நம்முடைய உடலில் இளமை முதல் முதுமை வரை உடலுடன் இருக்கிறது. இறந்தவுடன் இந்த ஆத்மாவானது இன்னொரு உடலுக்கு சென்று விடுகிறது. நன்கு அறிந்த இந்த ஆத்மாவானது இந்த மாற்றத்தை கண்டு கலங்குவதில்லை. ஆத்மா வேறு உடலுக்கு சென்று விடுகிறது. ஒவ்வொரு உயிர் வாழியும் தனித்தனி ஆத்மா என்பதால் ஒவ்வொருவரும் தனது உடலை ஒவ்வொரு கணமும் மாற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். சில நேரங்களில் சிறுவனை போலவும் சில நேரங்களில் முதியோரை போலவும் அவன் தோன்றுகிறான். இருப்பினும் ஆத்மா எந்த மாற்றத்தையும் அடைவது இல்லை. ஓகே, இறுதியில் மரணத்தின் போது உடலை மாற்றி வேறு உடலுக்கு போகின்றது. அர்ஜுனன் தனக்கு பிரியமான துரோணர், பீஷ்மர் இவாளெல்லாம் மரணத்துக்கு அவளை பத்தி நீ வருத்தப்படாத. அவளோட உடல் தான் அழியிறது வழியே ஆத்மா அழியல. அதுக்காக நீ வருத்தப்பட்டு இருக்க வேண்டாம். அவனோட முதல் கேள்விக்கு பதில் சொல்றார். சாப்டர் 1ல கேட்ட கேள்விக்கு நீ அவளை செத்து போயிடுவாள சொந்தக்காரலான்னு ஃபீல் பண்ற, உன்னோட இது தவறான இரக்கம். அவளை இறந்தி உடம்பு தான் செத்து போகிறது வழியே அழிஞ்சு போகிறது வழியே ஆத்மா அழியலைங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. உடலுக்கு புதிய சக்தியுடன் மாறுவது எண்ணி மகிழ வேண்டும்.
ஓகே. ஸோ 2வது தடை, 2 பக்கமும் வெற்றி. நீ போர்ல வந்து இறந்தேனாக்க நேரா வந்து சொர்க்கத்துக்கு போயிடலாம். சொர்க்கம்னா என்ன? கிருஷ்ணர் வீட்டுக்கே போயிடலாம். நீ வெற்றி பெற்றேன்னா பூமியில சாம்ராஜ்யத்தை ஆளலாம். கடமையிலிருந்து ஓடினால் மட்டுமே நீ இதை செய்ய மாட்டேன்னு நீ சொன்னேன்னாக்க அதுதான் இழிவு. இழிவு. ஒரு வீரனுக்கு பழிச்சொல் மரணத்தை விடக்கூடியது. ஒரு வீரனா இருக்கிறவன் அவன் போர் புரியணும். அதை பண்ண மாட்டேன் தர்மோக்கா இருந்தேனாக்க அது மரணத்தை விடக்கூடியது அப்படின்னு 2வது பாயிண்ட்டுக்கு 2 பக்கமும் உனக்கு வெற்றி தான் அப்படின்னு 2வது தடைக்கு சொல்றார். 3வது தடை, பாவம் பற்றிய பயம். அனுமார் லங்கையை எரித்தார், ஆனால் அவர் பாவி அல்ல, போற்றப்படுபவர். ஏன்? ஒரு இராணுவ வீரன் கடமைக்காக எதிரியை அழித்தால் அவனுக்கு பதக்கம் கிடைக்குமே தவிர தண்டனை அல்ல. இதுல இருந்து என்ன தத்துவம் கிடைக்கிறது? இறைவனுக்காக அல்லது கடமைக்காக செய்யப்படும் செயல்கள் கர்ம வினை, பாவம் கிடையாது அப்படிங்கிறது 3வது பாயிண்ட். ஓகே. அப்புறம் வந்து 2.23 ஸ்லோகம் ஒன்று இருக்கு. நைனம் சிந்தந்தி சத்ராணின்னு ஒன்று. அது ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாதது. அதாவது எதாலுமே அழிக்க முடியாது. அது போய் ஆத்மாவை நீங்கள் ஃபயரில் போட்டு பார்த்த ஆத்மா அழிக்க முடியாது. அதே மாதிரி தண்ணியில் போட்டாக்கா அது தண்ணியில் நனைஞ்சு போகும். அது மாதிரி அதுக்கு ஆத்மாவுடைய குணாதிசயங்கள் அது இருக்கு. ஒரு 7 பாயிண்ட் படித்து வச்சுக்கணும். ஸோ 1 2 நான் இப்போ சொல்லியிருக்கேன். ஸோ எலி மற்றும் விளக்கின் கதை. ஒரு நெய் குடிக்கும் ஆசையில் விளக்கேற்றி வச்சுருக்கா, நெய் விளக்கு போட்டு ஒரு வீட்டில். அதை பார்த்துட்டு அந்த நெய்யை போய் குடிக்கலான்ட்டு அது எலி போகுது. அது போன உடனே என்ன பண்ணுறது? அது வந்து அந்த விளக்கை திரியை போய் தொட்டுடுது. அது திரியை தூண்டி விளக்கை இன்னும் கொஞ்சம் பிரகாசமாக எரிய விட்டுடுது. அந்த எலி வந்து வேணும்னு பண்ணலை, அது நெய்யை குடிக்கலாங்கிறதுக்கு தான் போகிறது அந்த விளக்கில் இருக்குது. ஆனால் அது வந்து பண்ணின இது வந்து விளக்கை வந்து பிரைட்டாக எரிய விட்டுடுது. இதுலேருந்து என்ன தெரியுது? இறைவனை நோக்கி செய்யும் சிறு முயற்சியும் வீணாகாதே. இறைவன் உங்கள் நோக்கத்தையும் முயற்சியும் பார்க்கிறார். அந்த எலி வந்து தனக்கு பிடிக்கணுங்கிறதுக்கு தான் பண்ணிட்டு, ஆனால் அது இறைவனுக்கு அந்த இதில் ரூமில் வெளிச்சம் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக பண்ண மாதிரி ஆயிடுறது இல்லையா? அதனால் நம்ம பண்ணுற சின்ன முயற்சி கூட பகவான் பார்த்துருக்கார். எலி மற்றும் விளக்கின் கதை இதுதான். 4வது பாயிண்ட், சமூக பொறுப்பு. எத் ஆச்சரிதி சிரேஷ்டஸ்னு ஒரு ஸ்லோகம் வரும். அது சிறந்த மனிதர்கள் எதை செய்கிறார்களோ அதையே மற்றவர்களும் பின்பற்றுகிறார்கள். நீங்கள் போரை விட்டு ஓடினால் அது கோழைத்தனத்திற்கு முன் உதாரணமாகிவிடும். சமூகத்தை காக்க தலைவன் தன் கடமையை செய்ய வேண்டும். இப்போ வந்து தலைவன் நான் தான் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவன் சிகரெட் பிடிச்சிருக்கான், ட்ரிங்க்ஸ் எடுக்கிறான், இதெல்லாம் பண்ணினா மற்றவெல்லாம் அவனோட ஃபாலோவர்ஸ்லாம் என்ன பண்ணுவா? அதே தான் பண்ணுவா. அதனால சமூக பொறுப்புங்கிறது இம்பார்ட்டண்ட்டாக நமக்கு இருக்குது. அதனால் ஒரு டீச்சருங்கிறவன் அவள் வந்து கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதைத்தான் அவள் ப்ரீச் பண்ணி சொல்லிக் கொடுக்கணும். இஷ்டத்துக்கு வேணும் ப்ரீச் பண்ணிட்டு இப்படி பண்ணக்கூடாது, ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும் ஆகும்னு சொல்லி கொடுத்துட்டு தான் தப்பு பண்ணினாக்க அது பேர் சமூக பொறுப்பு இல்லை அவளுக்கு. சமூகத்தை காக்க தலைவன் தான் இருக்கணும். தலைவன் தன் கடமையை செய்ய வேண்டும். ஓகே. அதாவது 5வது பாயிண்ட், மனக்குழப்பம். முடிவெடுக்க முடியாதவனின் புத்தி பல கிளைகளாக சிதறுகிறது இல்லையா? என்ன எடுக்கிறதுனே புரியல. இப்படியும் போகிறது மனசுக்கு வந்து அதை அடக்க முடியாது. எதை வீசும் காற்றை கூட நம்ம அடக்கிக்கலாம். ஆனால் இந்த அலைப்பாயிர மனசை வந்து அடக்க முடியாது. அந்த அலைப்பாயிர மனசை அடக்க தெரிஞ்சாச்சுன்னா நம்ம லைஃப்பில் வெற்றி பெற்றவர்களாக ஆக முடியும். புரியுறதா? இப்போ ஒரு ஒன்றுமே இல்லை, நமக்கு வீட்டில் ஒரு டிவி இருக்குது. அந்த டிவி வந்து சின்ன டிவியாக இருக்குது. பக்கத்து வீட்டில் பார்த்தாக்கா அவள் அப்போ தான் எல்இடியோ என்னமோ போட்டு பெருசாக வாங்கி போட்டிருக்கா. ஐயோ, அவங்க வீட்டில் அவ்வளோ பெரிய டிவி இருக்கே, நம்ம வீட்டில் இல்லையே அப்படின்னு நீங்கள் ஆதங்கம் பண்ணிட்டு குழப்பமாக இருந்துட்டு நம்ம இருக்கிற சந்தோஷத்தையும் நம்ம அனுபவிக்க முடியாது. அதை பார்த்துன்னு பக்கத்து இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதுங்கிறது மனசை அலைப்பாய விடுறது. அந்த மாதிரி அலைப்பாய விட்டாக்க இருக்கிற சந்தோஷமும் போயிடும். அதனால் நமக்கு என்ன இருக்கோ அதை வச்சுட்டு லைஃப்பில் மாரல் ஆஃப் த ஸ்டோரிங்கிற மாதிரி லைஃப்பில் வந்து நமக்கு என்ன இருக்கோ, உடுக்கிறதுக்கு ஒரு துணி, தங்கிறதுக்கு இடம், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, ஓகே,
கூழா இருந்தாலும் குடிச்சு அது மாதிரி கூழா இருந்தாலும் ஏதோ ஒன்று குளிச்சுட்டு நம்ம போய் இருக்கிற ட்ரெஸ்ஸை துவச்சி போட்டு அதை போட்டு இது 3 பேசிக் ரிக்குவயர்மெண்ட்ஸ். அது இருந்தாக்க சந்தோஷமாக இருக்கணும். அதை விட்டுட்டு மனசாலே பய விடக்கூடாது. ஓகே. முடிவை எடுக்க முடியாதவனின் புத்தி பல கிளைகளாக சேருது. அதனால தீர்வு என்ன? அந்த மாதிரி தீர்வு வேணும்னாக்க அதுக்கு என்ன பதில் கண்டுபிடிக்கணும்னா, குரு மற்றும் இறைவனின் வார்த்தையில் நம்பிக்கையை வைக்கும்போது புத்தி ஒரு முனைப்படும். நமக்குன்னு ஒரு குருஜி ஆச்சாரிய பரம்பரையில் இருக்கிற ஒரு குருவை நமக்குன்னு ஒருத்தரை வச்சுருந்தோம்னாக்க அவர் சொல்றதெல்லாம் கேட்டு அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகே. விவ வே- வேவ- வி- விவசாயிமிகா அந்த புத்தி பேரு. சத்தியத்தை சேவிக்க முடிவெடுங்கள், குழப்பம் விலகும். இது அடுத்த இன்னொரு பாயிண்ட். அடுத்தது சிதப்பிரஜ்ஞன், நிலையான அறிவுடையவன். இப்போ ஆமை தன் அங்கங்களை ஓட்டுக்குள் இழுத்துக் கொள்வது போல ஞானி தன் புலன்களை உலக பொருள்களிலிருந்து விலக்கி கொள்கிறான். ஆமை என்ன பண்றது? அது தன்னுடைய உடம்புல தன்னோட அங்கங்களை எல்லாத்தையும் இழுத்துட்டு தன்னை காப்பாத்திக்கும், அந்த ஓட்டுக்குள்ள உட்காந்துக்கும். அதே மாதிரி ஞானியா இருக்கிறவங்க என்ன பண்ணுவோம்? தன்னுடைய புலன்களையெல்லாம் 5 உலகப் பொருள்களிலிருந்து விலக்கி கொள்கிறான். கண்ட்ரோல் பண்றதுக்கு அவனுக்கு துப்பு இருக்கணும். ஓகே. கண்ட்ரோல் பண்ணதுல எல்லா இடமும் பார்த்துட்டு மனசு அலைப்பாய விடக்கூடாது. ஆறுகள் கலந்தாலும் கடல் பொங்காமல் இருப்பது போல ஆசைகள் வந்தாலும் ஞானி அமைதியாக இருப்பார். எல்லாத்தையும் ஒரு ஞானிக்கு ஏத்தாப்புல போய் நின்னேன்னா ஞானி இல்லைன்னா ஒரு சன்னியாசி யாரும் இல்லை, அவளுக்கு ஏத்தாப்புல நீங்க பவுனி கோல்டையும் வைங்கோ, கல்லு கட்டியும் வைங்கோ, ரெண்டுமே அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா அவர் ஆத்மா பரமாத்மா அந்த மாதிரி தான் அவருக்கு தெரியுமே வெளியே இந்த பௌதீக உலகத்துல இருக்குது தங்கம் கல் இதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஸோ ஆன்மீகத்தில் முன்னேறணும்னா அந்த மாதிரி நம்ம 5 அழகாக கற்றுக்கணும். ஓகே. யாரை மாதிரி எக்ஸாம்பிள் யாரு? ஆமை மாதிரி. ஓகே. வீழ்ச்சியின் படிக்கட்டுகள். முதல்ல நினைக்கிறோம் ஒரு சமாச்சாரம் இப்படி பண்ணணுன்ட்டு, முதல் படியிலேயே நினைக்கிறத நிறுத்தணும். நமக்கு இப்படி வேணுமே, இது வேணும் அது வேணும், பெரிய வீடாக வேணும். இப்போ 3 பெட்ரூம் வீடு ஒன்று இருக்கு, சரி இன்னொரு இடத்துல இன்னொரு பில்டிங்கில் வாங்கணும், அந்த பில்டிங்கில் வாங்கணும், ஒரு 10 பில்டிங்கில் வீடு வச்சு என்னத்துக்கு 10 பில்டிங் வேணும் உங்களுக்கு? சொல்லுங்க. 10 பில்டிங்கில் ஒரு வீடு உங்களுக்கு வேணும், குழந்தைகளுக்கு வேணும், 2 வீடு 3 வீடு 4 வீடு. சும்மா இஷ்டத்துக்கு நீங்கள் மட்டும் பண்ணிட்டு இருங்க, அது அவசியம் இல்லை. நினைத்தல், அதை பற்று கொள்ளக்கூடாது. காமம் இதெல்லாம் வரிசையாக வந்ததுன்னா இதெல்லாம் வீழ்ச்சிக்கான படிக்கட்டுகள். காமம் வந்துச்சுனாக்க அந்த காமம் நிறைவேறாத போது என்ன ஆகும்? கோபம் ஜாஸ்தியாகும். அந்த கோபம் ஜாஸ்தியாச்சுன்னா என்னது? ஓன்னு கத்திண்டு மயக்கம் வந்துடும். அந்த மயக்கம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு நினைவில்லாத அன்கான்சியஸாக கீழே விழுந்துடுவோம். அதனால நம்ம எல்லாத்தையுமே கொண்டு போய் புத்தி நாசம் இல்லாமல் வீழ்ச்சியை கொண்டு போய் விடாத புத்தியை நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்ம வச்சுக்கணும். நடைமுறை பயிற்சி, மந்திர தியானம். அதனால என்ன பண்ணணும்? தியானம் என்பது வெறுமை அல்ல, அது மனதை ஆன்மீக ஒலியில் நிலைநிறுத்துவது. அதுக்கு என்ன மருந்து? இறைவனின் திருநாமத்தை உச்சரிப்பது மந்திர தியானம் அல்லது மனதை தூய்மைப்படுத்தும். இது வீழ்ச்சியின் படிக்கட்டுகளில் இருந்து உங்களை காக்கும். அந்த மாதிரி வீழ்ச்சி இல்லாமல் இருக்கணும்னாக்க நம்ம என்ன பண்ணணும்? நம்ம சாண்டிங் த மகா மந்த்ரா ஒரு நாளைக்கு ஒரு ரவுண்ட் தான் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. ஓகே. ஒரு ரவுண்டுங்கிறது 108 டைம்ஸ். சிம்பிள் தான். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ மாற்றம் கண்ணீரில் இருந்து தெளிவுக்கு. 5 தடைகளும் நீங்கின உடல் பற்றிய மயக்கம் தெளிந்தது. முடிவு, நாம் ஆன்மா, இறைவனுக்காக செய்யும் கடமை கர்ம வினையை தராது. கீதையை படியுங்கள், கேள்வியை கேளுங்கள், ஞான பயணத்தை தொடங்குங்கள். கேள்வி கேட்டு குருஜி உங்களுக்குன்னு ஒரு ஒருத்தர் ஆன்மீக குருவா ஒருத்தரை ஏற்றுட்டு அவள்கிட்ட உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸ் எல்லாம் கேட்டுட்டு நீங்கள் அப்படி ஆன்மீகத்தில் முன்னேறதுக்கு வழியை பார்க்கணும். ஓகே. இந்த சாப்டர்ல மொத்தம் 72 ஸ்லோகத்துல ஒரு 10-12 ஸ்லோகமான ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்லோகங்கள். அதை எப்போ டைம் கிடைக்குதோ உங்களுக்கு படிச்சுக்கோங்க அதெல்லாம். கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் ஞானத்தை அடிப்படையாக கொண்டு தனது நோக்கத்தில் திடமான உறுதியுடன் இருக்கிறான். ஒரு செடிக்கு தண்ணி ஊத்துறோம். செடிக்கு எங்க தண்ணி ஊற்றி வரலீங்க? வீட்டில் ஒரு பிளான்ட் வச்சிருக்கேன் இல்லையா, ஒரு பாட்டு வச்சிருக்கேன், நீங்க எங்க செடிக்கு தண்ணி விடணும்? எங்க விடலாம் சொல்லுங்க செடியில?
வேற நோக்கி விடணும். அஹ், வேற நோக்கி விடணும். வேற நோக்கி தான் கீழே தண்ணியில் மண்ணில் போய் அதில் போடும். அதில் வேருக்குள்ள நீங்கள் தண்ணியை விட்டீங்கன்னா அது வேர்லேருந்து அதை அப்சர்வ் பண்ணி அந்த ஸ்டெம்முக்கு போய் இலை, இது பிரான்ச்சஸ்க்கு போய் இலை கிளை எல்லாத்துக்கும் போய் பூக்கள் எல்லாத்துக்கும் போய் சேர்ந்துடும். அந்த மாதிரி கிருஷ்ணனோட ஞானத்தை அடிப்படை அது நோக்கத்தில் திடமாக இருந்துட்டு செடிக்கு தண்ணீர் ஊற்றுறது போல கிளை காய்கறி எல்லாத்துக்கும் போய் சேர்ற மாதிரி கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதன் மூலம் குடும்பம், சமூகம், தேசம், மனித குலம் தனக்கும் ஒருவர் மிக உயர்ந்த சேவையை செய்கிறான். அவன் செயலால் கிருஷ்ணர் திருப்தி அடைகிறார். இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ணா என்ன ஆகுது, நம்ம கிருஷ்ண பகவான்கிட்ட நெருக்கமா வர முடியும். கிருஷ்ணர்கிட்ட க்ளோஸா வரணும்னா இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ண வெரி க்ளோஸா வரணும். கிருஷ்ணரால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதி ஆன்மீக குருவின் மேற்பார்வையில் சீடனுக்கு வழிகாட்டுகிறார். ஓகே, ஒரே நிமிஷம். இதுல ஆமை இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு இந்த சாப்டர்ல. அதாவது சிதப்பிரஜ்ஞன். என்னமா சிதப்பிரஜ்ஞன் இல்லையா? ஆமை. ஆமா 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 சித்தப்பிரஜன். 12வது ஸ்லைட்ல தெரியுது மாதாஜி. ஆமா, இது ஒரு சின்ன 2.62 ஸ்லோகத்துக்கு ஒரு குட்டி கதை ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. ஒருத்தருக்கு ஒரு ஃபேமிலி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கா, அவளுக்கு கல்யாண நாள் வருது, திருமண நாள் வருது. அப்போ மனைவி ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. காத்தாலேருந்து, ஆஹா இன்னைக்கு திருமண நாள், நம்ம ஹஸ்பண்ட் என்ன நமக்கு கிஃப்ட் வாங்கி தரப்போறாரு, என்ன பண்ண போறாரு, இன்னைக்கு ரொம்ப கிராண்டாக கொண்டு போடணும் வெட்டிங் ஆனிவர்சரி இன்னைக்கு அப்படின்னு சந்தோஷமாக இருந்துன்னு இருக்கா. அவள் கூகுளில் பார்த்து கூகுளில் பார்த்து இந்த இது வாங்கி தருவாரா, இது வாங்கி தருவாரா அப்படின்னு அவள் ரொம்ப இமேஜின் பண்ணிட்டு உட்காந்துட்டுருக்கா. அவன் எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கான். அவன் என்ன பண்ணுறான், அந்த கணவன், அவனுக்கு ஆஃபீஸில் அவனுக்கு பாஸ் வந்திருக்கான். அவனுக்கு வேலை கழுத்தை நெரிச்சின்னு வேலை. அவனுக்கு வீட்டை பற்றி திங்க் பண்ணுறதுக்கே நேரம் இல்லை. என்ன சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். அவன் போய் சம்பாதிச்சிருந்தா தான் வீடை பார்த்துக்க முடியும். அது அந்த மனைவிக்கு தெரியல. அவன் ஆஃபீஸை பார்க்க காலங்காத்தால 8 மணிக்கு, யூஸ்வலாக 10 மணிக்கு போகிறோம், அன்றைக்கி 8 மணிக்கே கிளம்பி போயிடுறான். இப்படி போயிடணும். ஒரு ராத்திரி வருவோன்ட்டு சரி பரவாயில்ல, காத்தால் போயிட்டான். சாயங்காலம் சீக்கிரமாக வந்துடுவோம். வந்துட்டு ஏதாவது சினிமா கழிச்சுன்னு போவான், இல்லைன்னா எதையாவது வாங்கிட்டு வருவோம். நம்ம இன்றைக்கி இன்றைக்கி டின்னர் பார்த்து இன்றைக்கி நல்லா பண்ணிக்கலாம் அப்படின்னு சந்தோஷமாக உட்காந்துருக்கா. அவன் ஆஃபீஸில் போனால் மறந்தான். அங்கே அவனுடைய பாஸ் எம்டி எல்லாம் அவனை பிடிச்சி கற்று நீ என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க, பிரயோஜனம் இல்லை, இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லி அவனை ராத்திரி 11 மணி வரைக்கும் பண்ணிவிட்டு ஒரு வாரம் சாப்பாடு கூட இல்லை. அவனை ஈவினிங் இல்லை இதில் டின்னர் ஆஃபீஸில் உட்காந்து வேலையும் முடிச்சுட்டு அப்படியே ஓஞ்சி போய் வீட்டுக்கு ஏதாவது சாப்பாடு கிடைக்குமான்னு போய் கிச்சனில் போய் பார்க்குறான். அதுக்குள்ளேயும் ஒய்ஃப் கிச்சன்லாம் இழுத்து மூடிவிட்டு அவன் போய் படுத்துட்டு கோவத்தில் படுத்துட்டு இருக்கான். அப்போ படுத்துட்டு கிடச்சி என்ன பண்ணுறது, காமம் அவனுக்கு கணவன் அவனுக்கு காமம் இருக்கு, ஆனாலும் திருமண நாளை மறக்கிறான். அதனால என்ன ஆகுது, வீழ்ச்சி அவளுக்கு வீழ்ச்சியை போய் புத்தி இழக்கப்படுகிறது, நினைவு குழப்பமடைகிறது, மயக்கம் ஆயிடுது, கோபம் ஆயிடுது. அவப்படுறது 2 பேருக்கும் சண்டை வந்துடுது. இது பௌதிகம்தான் அப்படிங்கிறது. இதை நம்ம இந்த ஆன்மீகத்தில் கொஞ்சம் முன்னாடி வந்துருந்தோம்னு வச்சுக்கோ, நமக்கு என்ன ஆகும், புத்தி நம்மளை இந்த மாதிரி பேதளிக்க விட மாட்டோம். இது ஒரு சின்ன உதாரணமாக ஒரு குட்டி கதையாக உங்களுக்கு இந்த இடத்துல சொல்லி கொடுத்துருக்கேன். அதை அதே மாதிரி ஒருத்தரும் இதுங்க பௌதிக தேர்வில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க, ஆன்மீகத்தில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து முன்னுக்கு வரத்துக்கு வழியை பார்க்கணும். நீங்கள் பண்ணால் தான் குழந்தைகளுக்கும் வீட்டில் பண்ண முடியும். நீங்கள் பகவானுக்கு விளக்கேற்றி வச்சு அவர்கிட்ட 2 ஸ்லோகம் சொல்லி எல்லாம் பண்ணேன்னா அதை பார்த்துட்டு குழந்தைகளும் கற்றுன்னு பண்ணணும். நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு எப்படி சொல்லித்தரது, இந்த பதில் தான். அந்த மாதிரி குழந்தைகள் ஒரு ஃபேமிலியில் எல்லாருமே பண்ணணுன்னாக்க பேரண்ட்ஸ் எப்படி பண்ணுறாலோ அதை தான் குழந்தைகள் ஃபாலோ பண்ணணும் இல்லையா. முதல்ல சின்ன வீட்டிலேருந்து ஆரம்பித்தா தான் அப்புறம் பெரிய இடத்துக்கெல்லாம் போய் நம்ம பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி இதுங்க. ஸோ இது 2வது சாப்டர்ங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சாப்டர். ஓகே, நான் உங்களுக்கு இப்போ அந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஒரு நிமிஷம் உங்களுக்கு சில கொஸ்டின்ஸ் கேட்குறேன். அதுக்கு நீங்கள் இப்போ நான் சொல்லி கொடுத்ததை வச்சு உங்களுக்கு என்ன சொல்லித்தர முடியுங்கிறத பாருங்க. ஓகே.
அர்ஜுனன் வந்து இந்த ஸ்லோகத்துல படிச்சோம் இல்லையா? முதல் ஸ்லோகத்துல என்ன படிச்சோம்? அவன் வந்து ம், ஆம், நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்றதுக்கு சில காரணங்கள் சொன்னான் இல்லையா? என்ன காரணங்கள் சொன்னான் அவன் முக்கியமா? இரக்கம், மகிழ்ச்சி இல்லாமை, பாவம், பயம், பாவபயம், குடும்ப மரபுகளின் அழிவு, வந்து 5வது பாயிண்ட் முடிவெடுக்காம. இதெல்லாம் தான் அதுக்கு ரீசன். புரியுதா? இது வந்து அவனுடைய குழப்பத்துக்கு காரணம் என்ன? ஃபைட் பண்ண மாட்டேங்கிறதுக்கு காரணம் அது. ஓகே. 2வது கேள்வி, இன்னொரு கேள்வி கேட்குறேன். பகவான் கிருஷ்ணரின் கூற்றுப்படி ஆன்மாவின் தன்மை என்ன? ஆன்மாவோட தன்மை என்ன? இப்போ ஆத்மா அப்படிங்கிறது சொன்னேன் இல்லையா? அதனோட தன்மை என்ன? அதை அழிக்கலாமா? உடல் தற்காலிகமானது, ஆத்மா அழிவில்லாதது அழிக்க மாதாஜி. முடியாதது, ஆயுதங்களால் வெட்ட முடியாது அதை. ஓகே, அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அது. ஆன்மா உடல்களை மாற்றும் செயல்முறையை கிருஷ்ணர் எதனுடன் ஒப்பிட்டார்? உடல்களை மாற்றும் போது அது கிருஷ்ணர் எதோட ஒப்பிட்டு சொல்றார்? நான் உங்களுக்கு 4 ஆப்ஷன் சொல்றேன். நதியின் ஓடல கடல்ல நீர் கலக்கிறது, பகலுக்கு பிறகு இரவு வருகிறது, மரத்தில் இருந்து விழும் இலைகள், பழைய ஆடைகளை களைந்து புதிய ஆடைகளை அணிவது. இதுல எது? பழைய ஆடைகளை கழிந்து புதிய ஆடைகள் மாற்றுதல். எஸ், பழைய ஆடைகளை களைஞ்சிட்டு புதிய ஆடைகளை போட்டுக்கிறதுக்கு அதுக்கு கம்பேரிசனை கொடுக்குறார். ஓகே. பராசர முனிவரின் கூற்றுப்படி பகவான் என்ற வார்த்தையில் அந்த எந்த ஐஸ்வர்யங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன? நான் ஒரு 6 ஐஸ்வர்யங்கள் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு? செல்வம், ஆமா. செல்வம், வலிமை, புகழ், ஆ, பலம், ஆ, அழகு, ஆ, அறிவு, தியாகம். வெரி குட். மற்றும் துறவு. இந்த 6ம் வந்து பகவானுடைய இந்த ஐஸ்வர்யங்கள். வேற யாருக்குமே கிடையாது, பகவானுக்கு மட்டும்தான் இந்த 6 ஐஸ்வர்யங்களும் இருக்கும். ஓகே. முழுமையான உண்மையை உணரும் 3 நிலைகள் என்ன? நம்ம நிலைமையை நல்லா கரெக்டா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது எப்படி முழுமையானது? பிரம்மன், பரமாத்மா மற்றும் பகவான் அப்படிங்கிறது தான் அதுக்கு பதில். ஓகேயா? பிரம்மன், பரமாத்மா, பகவான். அறிவை பெறுவதற்காக அர்ஜுனன் கிருஷ்ணருக்கு முன் எந்த நிலையை ஏற்றுக்கொண்டான்? எந்த மாதிரி எடுத்துக்கிறான் அர்ஜுனன் கிருஷ்ணருக்கு முன்னாடி போய்? அவருக்கு கிருஷ்ணருடைய ஆன்மீக குருவை. அவருக்கு கிருஷ்ணருக்கு கிருஷ்ணரின் சீடராக ஏற்றுக்கொண்டு சரணடைந்துட்டான். ஓகே. அப்புறம் கர்மணிய வாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்க, ஒரு ஒரு ஸ்லோகம் வருது. அது நான் அந்த ஸ்லோகம் நம்ம படிக்கலன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அது அந்த ஸ்லோகத்துக்கு என்ன இதுனா மீனிங் என்னன்னா, உங்கள் கடமையை மட்டும் செய், அது செய்யறதுக்கு மட்டும்தான் நமக்கு உரிமை உண்டு. அதன் பலன்களை ஒருபோதும் நம்ம திங்க் பண்ணவே வேண்டாம். இப்போ வந்து பகவத்கீதை, பாகவதம் படிக்கணும்னு நம்ம சொல்றோம். அதை மாத்திரம் படிங்கோ, அதுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நமக்கு பார்க்கவே வேண்டாம். அது கிருஷ்ணர் பார்த்து நமக்கு கொடுப்பார். ஓகே. அதுதான் அந்த ஸ்லோகத்தினோட இது. அனுமான் இலங்கையை எரித்த போதிலும் ஏன் பாவம் செய்யவில்லை? இலங்கை எரிச்சால அது பாவம் தானே. ஏன் ஆனா வந்து அது பாவம் இல்லைன்னு சொல்றோம்? ராமருக்கு சேவை செய்யறதுக்காக அவர் போட்ட கட்டளை, ஒரு குருவோட கட்டளையை செய்யறது தான் சீடனுடைய கடமை. அவரது கட்டளையை அவர் செயலை செய்ததால் தான் அது தப்பு இல்லை. ஓகே. அப்புறம் பகவத்கீதையில் முதல் அறிவுறுத்தல் என்ன? இது என்ன அறிவுறுத்தல் சொல்லி கொடுக்குற இந்த ஸ்லோகத்துல இருந்து 2.16 படித்தோம். நாம் இந்த உடல் அல்ல, ஆன்மா. இந்த சாப்டர்ல, செகண்ட் சாப்டர்ல என்ன படிச்சிருக்கோம்? நாம் உடல் அல்ல, ஆத்மா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். நம்ம உடல் நினைச்சிட்டு இருக்கோம். உடல் இல்லை, ஆத்மா. எந்த விலகி எந்த நேரத்திலும் தனது புலன்களை விலக்கி தேவைப்படும் போது அவற்றை மீண்டும் காட்ட முடியும்? புலியா, ஆமையா, பூனையா, யானையா? ஆமை. ஆமை. நம்ம இப்ப படிச்சதுதான். சிம்பிளா தான் உங்களுக்கு எல்லா கேள்வியுமே இருக்கும். நீங்க குவிஸ் பண்றதுக்கு அது போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. அட்மின் உங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னு பார்த்துங்க. அதுக்கேற்ற மாதிரி அது அப்புறமா பண்ணிக்கலாம்.
குவிஸ் ஐ திங்க் இன்னைக்கு நாளைக்கு அவங்க போட்டுருவாங்க. போட்ட உடனே நீங்கள் டெய்லி 2 நாள் சாப்டருக்கும் குவிஸ் எழுதிருங்க. சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ நான் கேட்குற கேள்வி தான் அநேகமாக இருக்கும் அதிலெல்லாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। शीला प्रभुपाद की जय। हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा। प्रभु जी, माता जी, यूट्यूब